புகழ் என்பது யாரிடம் நிரந்தரமாக விஷயம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். பணம் புகழ் என்பது நிரந்தரமாக யார்கிட்டமே இருக்காது. நாகராஜ பாகவதன் ஒருத்தர் இப்போ 60 வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் தெரியும், மோகன் கன்சாமனுக்கெல்லாம் தெரியும். 7 மன்னன் தியாகராஜ பாகவன் பேர் வாங்கினாலும் வெறும் 14 படம் தான் நடிச்சு உலக புகழ் பெற்றாரு. ஒரு தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகுது, அடுத்த தீபாவளி 3வது தீபாவளி கண்டுது. இந்திய வரலாற்றிலேயே தங்க பிளேட்ல சாப்பிட்ட ஆள், தங்க பிளேட்ல தங்க தமிழ் சாப்பிட்ட ஆள் தியாகராஜ பாகவதர். வெள்ளக்காரன் கேட்கறான், யுத்தம் நடக்க போகுது, எனக்கு ஒரு உதவி வேணும்னு கேட்டான். தியாகராஜ பாகவதர் நாடகம் போட்டு கொடுத்தாரு, கச்சேரி வச்சு கொடுத்தாரு. யுத்தம் முடிஞ்சது, உனக்கு என்னையா வேணும்னு கேட்டான். எப்பா இந்த நிலத்தை எடுத்துக்கன்னு சொன்னா, எவ்வளவு இருக்குன்னு கேட்டா 250 ஏக்கரான்னா. என்ன கொடுக்க பண்ண எடுத்துக்க சொல்லமா, இனாம எடுத்துக்கணும். என் நாட்டை நீ பிடித்து கொண்டு என் நாட்டில் ஒரு பங்குதியை கூறு போட்டு எனக்கே கொடுக்குறியா? நீ எங்க மொத்த நாட்டை குடியா, என் நாட்டை நீ எடுத்து கூறு போட்டு எனக்கு கொடுக்குறியா? வேண்டாம்ட்டான். அந்த இடம் தான் திருவரம்பூர்னு ஊர், திருச்சி பல திருவரம்பூர் ஊர் ஆயிருக்கு. ஆனால் அந்த தியாகராஜ பாபு இறந்து போன போது 110 ரூபா கொடுத்து பாடியை வெளியெடுக்கிறதுக்கு ஜெனரல் ஆஸ்பத்திரியில் ஆள் வரவில்லை. புகழ் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் ப்ரொடியூசர் எம்ஏ வேணு வந்து பாகவதர் பாடியை திருச்சிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணார். அது வேற விஷயம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா இதுல தப்பிக்கவே முடியாது. புதுக்கோட்டையில 46 வீடு பி.யு. சின்னப்பா என்கிற மாபெரும் நடிகர் 46 வீடு வாங்கும்போது புதுக்கோட்டை ராஜா சொன்னாரு, இந்த பாரு இனிமே இந்த சின்னப்பா வந்து இந்த ஏரியாவில் வீடு வாங்க கூடாதுங்கடா, ஊரே வாங்கிடுவான் போல சொல்லி உத்தரவு போட்டாரு. யார் வாங்கக்கூடாதுன்னு. அவருடைய மனைவி தாம்பரம் பக்கத்திலே புறம்போக்கு இடத்துல 10 அடிக்கு 10 குடிச்சு போட்டு குடியிருந்தாங்க. எம்ஜிஆருக்கு தகவல் போகுது, தயவு செய்து நான் எம்ஜிஆர் சொல்ல தெரியும், பி. சின்னப்பா ஒய்ஃபு இந்த 10 அடிக்கு 10 அடியாவது நான் கரையம் பண்ணிக்கிறேன், ஆஜிரம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆண்டவுடன் செய்தி எம்ஜிஆருக்கு போய் அந்த உத்தரவு போட கூட நம்ம சேர்த்து போயிட்டாங்க. இதுதான் மனித வாழ்க்கை. நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல வேண்டாம். விஸ்கோஸ் எவ்வளோ பெரிய கம்பெனி, கட் பண்ண முடியுமா விஸ்கோஸை? அண்ணன் சொல்லுங்க. விஸ்கோஸ் எவ்வளோ பெரிய கம்பெனி, வெங்கட்சாமி நாயுடு எவ்வளோ பெரிய ஆளு, பேரிஸ் வெங்கட்சாமி நாயுடு, பேரிஸ் விஸ்கோஸ் கம்பெனி. தென்னிந்தியாவின் சிசுவிட்டியம் பேர் வாங்க ஆளு எஸ்.எஸ். வாசன். சந்திரநகா படத்தை வந்து எடுத்தார் 1948 எடுத்து 678 பிரிண்ட் எடுத்த உலகத்திலே முதல் படம் அது. ஔவையார் படத்தை வந்து 1948 ஸ்டார்ட் பண்ணி 54 ரிலீஸ் பண்ண 6 வருஷம் ஔவையார் படத்தை எடுத்தார். கே.பி. சுந்தராம்பாளுக்கு 4 லட்சம் ரூபாய் சம்பளம், யாருமே வாங்கிக்க முடியாது. அந்த வாசன் வாழ்ந்த வீட்டில் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனி வந்துடுச்சு. போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. உங்க பிள்ளைகளே விட மாட்டான். வரும்போது சும்மா வந்தோம், போகும்போது சும்மா தான் போக போறோம். இந்த மண்ணுக்கு நீங்க ஏதாவது பண்ணிட்டு போகணும், அதுதான் கடைசியில் நிற்கும். ஒரு புலவஞ்சம் அக்கீரை, ஏதாவது செல்வம் அதிகமாக ஒரு மனிதன் கையிலே சேர்ந்தால் அது எல்லாரும் இந்த மக்களோட பங்கு போட்டுக்க, உனக்கு வச்சுக்க, புலவட்டிக்கு வச்சுக்க, பங்கு போட்டுக்க, இல்லாவிட்டால் அந்த செல்வமே உன்னை அழித்து விடும் ஒரு பாட்டு சொல்றான். இந்த ஆழிசூழ் உலகத்தை தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும், வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக இரவு பகலாக காடுகளிலே சுத்துக்கின்ற காட்டு முன்னாடியாக இருந்தாலும், எல்லாருக்கும் 9-2 கூட சோறு, உடுப்பது மேல துண்டு கீழே துண்டு, மற்றபடி பசி பிணி மூப்பு இறப்பு காதல் காம இல்லா ஒண்ணுதான். அரசன் ரத்தம் சிவப்பு, ஆண்டியின் ரத்தம் சிவப்பு. அரசன் விரைவிலே துர்நாற்றம் வரும், ஆண்டியின் வேர்விலே துர்நாற்றம் வரும். ஆகவே மனிதா, அளவு கிடந்த பணம் வந்தால் அது உன் சமுதாயத்தோடு பங்கு போட்டுக்கொள் என்று நக்கீரன் 2500 ஆண்டு மேல் ஒரு பாட்டு சொல்லியிருக்கிறான். தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிலத்திய ஒருமை ஓர்க்கும், நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும், உண்பது நாழி உடுப்பவை 2 பிறவும் எல்லாம் ஓருக்குமே, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்பின பலவே என்று. அதை புரிந்து கொண்டு நீங்க நிறைய சம்பாதிங்க, குழந்தை குட்டியோட அன்பா இருங்க, பொண்டாடி தெய்வமா வணங்க, புள்ள குட்டிமா பாசமா இருங்க, உலகத்துக்கு நீங்க பயன்படாம வாழ்க்கை அமைச்சு